Hey guys, welcome to my channel. இன்னைக்கு எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னா நேச்சர் ரிலேட்டட் vocabulary. If you're ready, let's move into the video. First one in our list is pond. ஹிந்தியில் தாலாப் தாலாப். Second one river, நதி நதி. Third one lake, झील झील. Fourth one sea, समुद्र समुद्र. Fifth one ocean, महासागर महासागर இல்லை சாகர் கூட சொல்லலாம். சிக்ஸ்த் ஒன் இன் அவர் லிஸ்ட் இஸ் ரெயின், வர்ஷா வர்ஷா. செவன்த் ஒன் ரெயின்போ, இந்திரதனுஷ் இந்திரதனுஷ். எய்த் ஒன் cloud, பாதல் பாதல். நைன்த் ஒன் ஃபாரஸ்ட், ஜங்கல் ஜங்கல். டென்த் ஒன் மவுண்டெயின், பஹாட் பஹாட். That's all for today video. Thanks for watching.